இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கிரைலேருந்து நாங்கள் எலக்ட்ரிக் பம்ப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ப்ரெஸ் பம்ப் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த 4 ப்ராடக்ட்டும் தான் நமக்கு வந்திருந்தது. இந்த 3மே வந்துட்டு ப்ரெஸ் பேட்ஸ் ஃப்ரீயாக வந்திருந்தது. ஆக்சுவலி இது வந்துட்டு ஒன்று தான் எங்களுக்கு ஃப்ரீயாக வருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, பட் ஃப்ரீ வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பம்ப்பு, இது வந்துட்டு நாங்கள் ஆஃபரில் ஃபஸ்ட் கிரையில் 9,000 வாங்கியிருந்தோம். அதே பட் இதோட ஆக்சுவல் ரேட் வந்துட்டு 12,000 13,000 கிட்ட இருக்குது. என்னென்ன இந்த பேக்கில் இருக்குன்னா, இந்த பம்பு, மோட்டார் யூனிட், அடாப்டர் அண்ட் பாட்டில், அப்புறம் சீலிங் டிஸ்க், அதுக்கப்புறம் ஒரு டிஸ்போசபிள் பேட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாங்கள் நெட்டில் பார்க்கும்போது இதுக்கு தான் ரொம்ப நிறைய ரிவ்யூஸ் இருந்தது. இதுக்கு முன்னாடி மடிலான்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டுக்கு இருந்துச்சு, பட் அது ரொம்ப எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாதனால நாங்கள் ஃபிலிப்ஸ் வாங்கிட்டோம். ஸோ லெட்ஸ் அன்பாக்ஸ் திஸ். So bottle, press pump unit, next seal, ஸோ இந்த பாக்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பம்ப் பாடி இது மசாஜ் குஷன் இருந்துச்சு. ஸோ இதை இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து பம்ப் பாடி, இது மசாஜ் குஷன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பாட்டில். இந்த பாட்டில் வந்து நம்ம இது கூட கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு மில்க் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து எலக்ட்ரிக் பம்பான கனெக்டர் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு யூஎஸ்பி கேபிள். ஒயர் நல்லா நீளமாக தான் இருக்குது, பட் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் வந்துட்டு யூஎஸ்பி டைப் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு வெளியில் போகும்போதெல்லாம் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியாது. உங்கள்கிட்ட பவர் பேங்க் இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக யூஎஸ்பி கேபிள், இந்த யூஎஸ்பி அடாப்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மோட்டார். இதோட ரிவ்யூ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே தான் சார்ஜிங் பாயிண்ட்டு. இங்கே தான் சார்ஜிங் பாயிண்ட் வந்து சி டைப்பில் இல்லை, மைக்ரோ யூஎஸ்பியில் இருக்குது. ப்ரெஸ் பேட்ஸ் ஃப்ரீயாக வந்தது. அப்புறம் யூசர் மேனுவல் இதான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இதோட யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட ரிவ்யூவும் யூசர் எப்படி யூஸ் பண்ணுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன்.